நீங்கள் ஒரு பிஎஸ்என்எல் கஸ்டமர் இருக்கீங்கன்னா உங்களுடைய பிஎஸ்என்எல் சிம்மில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது ஒரு ₹100க்குள்ளே ஒரு ரீசார்ஜ் பிளான்ஸ் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பிளான்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளான்ஸில் என்ன மாதிரி பெனிஃபிட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ₹100 இருக்கிற பேசிக்கான பிளான்ஸில் பிஎஸ்என்எல்ல என்ன மாதிரி பிளான்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ அதில் என்ன மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது 87 நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 14 நாட்கள் வேலிடிட்டியுடன் வரும். 2 வாரம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த 2 வாரத்தில் நீங்கள் என்ன மாதிரி பெனிஃபிட்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் இருக்குது. லோக்கல் அண்ட் எஸ்டிடி வாய்ஸ் காலை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் இந்த 2 வாரத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் டேட்டா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 1 GB டேட்டா வந்து கொடுக்குறாங்க ஃபர் டேக்கு. ஸோ தினமும் நீங்கள் 1 GB டேட்டா யூஸ் பண்ணிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு 1 GB டேட்டா முடிஞ்சிச்சு அப்படின்னா 40 kbps அதோட ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேட்டா வந்து கொடுப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு எஸ்எம்எஸ் பேக்கும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு உங்களுக்கு வந்து காலர் டியூன் ஆப்ஷனும் கிடையாது. மேலும் உங்கள் ஏரியாவில் 4G கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் 2G and 3G and 4G யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா 2G and 3G நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த 87 பிளானை ரீசார்ஜ் பண்ணுற மூலிமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 94 ஸோ ₹94 நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 1 மந்த் கரெக்டாக 30 days வேலிடிட்டி இருக்கும். ஸோ அந்த 30 நாட்களில் நீங்கள் என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 minutes வாய்ஸ் கால் பேசிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் 3 GB டேட்டா ஃபர் டேக்கு கிடையாது ஃபர் மந்த்துக்கு. ஸோ அந்த மந்த் முடிவு வரைக்கும் நீங்கள் 3 GB டேட்டாவை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் தான் 2G 3G and 4G நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதிலும் எந்த ஒரு எஸ்எம்எஸும் கிடையாது, எந்த ஒரு கால் டியூனும் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் இதில் நமக்கு 200 minutes மட்டும் நீங்கள் வாய்ஸ் கால் பேசிக்க முடியும். மேலும் டேட்டா யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 month பேக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 2 பிளானை நீங்கள் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைனில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது சேம் ப்ரைஸ் மற்றும் சேம் பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிஎஸ்என்எல்ல அடிக்கடி பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் அண்ட் பெனிஃபிட்டை சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க.